ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ நம்ம சேனல் புதுசாக பார்க்குறேன். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களே இந்த வீடியோ மிஸ் பண்ண பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முன்னாடி ஒருத்தர் ட்ராவல் பண்ணி போகிறாருன்னா நீங்கள் அவர் நல்லா நீங்கள் பார்த்துக்கணும். அவர் இப்படி இந்த சிம்பிள் கொடுத்தாருன்னா போலீஸ் நிற்கிறாங்க, ஹெல்மெட் காப்பு நிற்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் குறுக்க வருவாங்க ஹைவேல. ஸோ பார்த்து தான் எவ்வளோ வேகமாக போனாலும் அவங்களுக்கு பொறுமையாக அந்த ஒரு இது இருக்குங்களா நமக்கு. இந்த வீடியோ நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் ராம்நாட்டில் இருந்து லடாக் வரைக்கும் போயிட்டு வந்த கவின் ப்ரோ தான் பார்க்க வந்திருக்கோம். அவங்களோட லடாக் ட்ரிப்பை பற்றி நம்மள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. ப்ரோ உங்களை பற்றி சொல்லுங்கள். என் பேர் கவிக்குமார் ப்ரோ. நம்ம சொந்த ஊர் வந்து சம்பை தேவிப்பட்டினம் பக்கத்தில் இருக்குல்ல, அங்கே தான் சம்பை. படித்தது எல்லாமே 10th வரை அங்கே சம்பையில் தான் படித்தேன். ஃபேமிலி எல்லாருமே இப்போ அங்கே இருந்து இப்போ எல்லாருமே ராம்நாடு ஷிஃப்ட் ஆகிடுச்சு. ராம்நாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 years ஆயிடுச்சு. சதக்கில் தான் படித்தேன். நம்ம கீழே இருக்கிற பாலிடெக்னிக்கில் தான் படித்தேன். ட்ரிபிள் இ முடிச்சுட்டு இப்போ அண்ணன் பேக் ஷாப் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலேஜ் படிக்கும்போது பார்ட் டைமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஃபுல் டைமாகவே இங்கே காலேஜ் முடிச்சு இப்போ உங்களுக்கு 3 years ஆயிடுச்சுல. அடுத்து சென்னையில் ஒர்க் பண்ணேன். சென்னையில் சாப்பாடு இந்த மாதிரி செட் ஆகலை. அதனால் ரீசனால் இங்கே வந்துட்டேன். திருப்பி இங்கே தான் இருக்கேன். அடுத்து எங்கேயாச்சும் ஃபாரின் ட்ரை பண்ணணும். வந்து உங்களை யார் வந்து மோட்டிவேட் பண்ணா லடாக் போகிறதுக்கு? வந்து ஏன்னா ஒரு இதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிளுக்கு பின்னாடி வந்து நீங்கள் மீண்டு வரணும்னா யார் உங்களை மோட்டிவேட் பண்ணா? ரொம்ப என் ஃப்ரெண்டு தான், பிரவீன் தான். அவன் நானும் தான், எல்லாமே நானும் தான். அவன் நான் ஜீவா முத்து என் கூட வந்தவங்க. மோட்டிவேஷன் போய் ஆகணும் கம்பல்சரி அப்படின்னா பிரவீன் மட்டும்தான், வேறு யாருமே இல்லை. எதுக்கு இங்கேருந்து இவ்வளோ தூரம் போய் செலவு பண்ணி போகிறீங்க, அப்படி என்ன பார்க்கணுமா, பைக்கில் போகணுமா, நிறைய பேர் கிட்ட தான் செஞ்சாங்க. வேறு யாரும் அந்த விஷயத்தில் லடாக் விஷயத்தில் அவன் மட்டும்தான். லடாக்கு போகணுன்னு ஆசை வந்தது வந்து ப்ரோ 2018 நினைக்கிறேன். அந்த இதில் தான். அப்போ வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் யாசின்னு ஒருத்தர் கேரளாக்கார். இப்போது அவர் கொஞ்சம் அவரை பார்த்து அவர் தான் ஃபஸ்ட்டு மேபி அவர் தான் நான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணியிருந்தேன் அதிகமாக. அவர் மூலியமாக பார்த்து அப்படியே வந்தது தான். அதுக்கப்புறம் நம்ம செரி விளையாடுற மாதிரி இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து வந்தது தான். அதெல்லாம் லடாக்கு போகிறத பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 2020 கிளம்பணும். அதுக்கு முன்னாடி நிறைய இடம் நம்ம கற்றுக்கணும் இல்லையா. அதுக்கு முன்னாடி லோக்கல் ரைடர்ஸ் நிறையா கேரளா சைடு, இந்த கர்நாடகா சைடு கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்மோஸ்ட் எவ்வளோ தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு. நம்ம மிடில் கிளாஸு, நம்ம லைஃப்பை பற்றி உங்களுக்கு தெரியாதா, முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதுக்கப்புறம் 2020 பிளான் பண்ணோம். 2020 மேலே பிளான் பண்ணது மணி ப்ராப்ளம்னால போக முடியாமல் போயிடுச்சு. அடுத்து அப்படியே 2021 போயிடலாம், எப்படியாச்சும் போயிடலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணது லடாக் ரைடு. அப்போவே எங்களுக்கு சுச்சுவேஷன் சரியில்லை, மணி ப்ராப்ளம் வந்துச்சு. ஃபேமிலி சைடு அவ்வளோக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணலை. அதை இதே மீறி நாங்கள் மேலே போகலான்னு ட்ரை பண்ணோம். அந்த வந்து எங்களுக்கு ஆகஸ்ட் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் 2 கிளம்பணும்னு நினைக்கிறேன். லடாக்கு நம்ம மேப்பில் பார்க்கும்போது 1 கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் எத்தனை கிலோமீட்டர்ஸ் வந்து கவர் பண்ணீங்க இந்த லடாக் ட்ரிப்பில்? ப்ரோ அதான் ப்ரோ, இந்த கூகுள் மாத்தாச்சு நம்பி நிறையாவே தள்ள விட்டுருக்கு. நம்ம ஆக்சுவலாக நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் மேப்பை வச்சு கணக்கெடுத்து வச்சு என்னமோ 9000 சம்திங் கிலோமீட்டர் தான் கணக்கெடுத்து. ஆனால் நாங்கள் எங்களை சுத்தல விட்டது எப்படி பார்த்தாலும் ஒரு 11,000 கிலோமீட்டர், 11,500 கிலோமீட்டர் க்ளோஸில் வரும் ப்ரோ. உங்களுக்கு அவ்வளோ வரும். நாங்கள் சுற்றினதே அங்கிட்டு இங்கிட்டு உங்களுக்கு தெரியாதா, நம்ம இருக்கிற இந்த ஒரு சிட்டிக்குள்ளேயே நம்மளால் முடியலை. அங்கே தூரம் போயிட்டு மேப் இங்கிட்டு ஒரு ரூட் காமிக்கும், பிரிட்ஜ் மேலே காமிக்கும், பிரிட்ஜு கீழே காமிக்கும், நார்த் சைடு பாச புரியாது. நமக்கு இங்கிலீஷு கொஞ்சம் பேசுனாலும் அவங்களுக்கு வந்து தெரியாது. ப்ளஸ் அவங்களுக்கு ஹிந்தி நமக்கு நாலேஜ் கிடையாது. எங்கள் 4 பேர் போனோம், எங்களுக்கு 4 பேத்துக்குமே ஹிந்தி தெரியாது. ஸோ மேப்பு இப்போ கூகுள் மாத்தாச்சு சில டைம் தப்பாக காமிச்சாலுமே அப்படி இப்படி போயிட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா சுற்றினது ஒரு 3000 கிலோமீட்டர் சுற்றிருப்போம் ப்ரோ. லடாக் பைக்கில் போன எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு ப்ரோ? பைக்கில் போகணுங்கிறதான் ட்ரீமே ஆக்சுவலாக. ஸோ அது ஃபிக்ஸ்டு. நீங்கள் வேறு எதுலேயும் போய் லடாக் எனக்கு தேவையில்லை, அப்படி போகணுன்னு எனக்கு அவசியம். நான் போகணுன்னு நினச்சது லடாக் பைக்கில் தான் போகணும். எங்கேருந்து போகணும்? தனுஷ்கோடியிலேருந்து போகிறது தான் பிளான். ஸோ இங்கேருந்து கிளம்பு வேறு எல்லாருமே கன்னியாகுமரி டு ஸ்ட்ரெயிட்டாக ஹைவே பிடிச்சி அந்த ஒரு லைன் இருக்குது, ஸ்ட்ரெயிட்டாக ஹைவே உங்களுக்கு லடாக்கில் போய் டெல்லியில் போய் முடியும். அந்த லைனில் தான் மோஸ்ட்லி நிறைய பேர் போவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இந்த எண்டு 2 இருந்து நம்ம தனுஷ்கோடி எண்டு தான் இல்லையா, ஸ்லோன் எண்டு, இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு கவுண்ட் பண்ணணும்னு சொன்னது தான். பைக்கில் தான் போகணுங்கிறது 2018-17 முடிவு எடுத்தாச்சு. பைக்கு தான் எப்போவுமே எங்கேயே ட்ராவல் பண்ணாலுமே மோஸ்ட்லி பைக்கு தான். பைக் ப்ரோ உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு நீங்கள் பைக் மேலே எவ்வளோ லவ்வாக இருக்கீங்க, எல்லாருமே பைக் மேலே லவ் இருக்கும். அந்த மாதிரி தான் ப்ரோ. லடாக் போகும்போது ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்களா? அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க? நிறையாவே இருந்துச்சு. கோல்டு ப்ராப்ளம் நிறையா இருந்துச்சு, பேக் பெயின், டிக்கி பெயின்லாம் எவ்வளோ இருந்துறீங்களா. அதுலேயும் நம்ம போன வண்டி எப்படி ஆர்சியும் என்எஸும். ஸோ என்எஸில் வந்து என்னென்னா நாங்கள் ஷேட்டில் பேக் போட்டிருந்தோம் இல்லையா, மேற்கொண்டு அந்த பேக்குக்கும் அந்த பேக்கோட அந்த சீட்டு மாதிரி வரும் இல்லையா, அது அழுத்தம் கொடுத்து டிக்கி பெயின் நிறையா இருந்துச்சு. பேக் பெயின் ஆர்சியில் சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு, அது நிறையா இருந்துச்சு. ஹெட்டேக்கு, ஹேர் ஃபாலு, இந்த கோல்டு ப்ராப்ளம் நிறையாவே இருந்துச்சு ப்ரோ. அது எல்லாமே வழி இல்லை நமக்கு, எல்லாத்தையும் சமாளித்து தானே போகணுங்கிற ஒரு வெறி தான் ப்ரோ. சமாளித்து தான் ஆகணும். பேக் அடிக்கவே முடியாது. பேக் அடித்தா திருப்பி லைஃப்லேயே அது
போக முடியுமா சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் டைம் அடுத்து எங்களுக்கு இருக்குது, ஆசை இருக்குது, போகிறோம் நிறையா இருக்குது. பட் பேக் அடிச்சிட்டோம்னா அடுத்து முடியுமா முடியாதுங்கிறது பாஸ்ட் என்றைக்குமே பிரச்சனை என்றைக்குமே நினைக்கக்கூடாது இல்லையா, அதனால் போயாச்சு. நீங்கள் இங்கேருந்து போகும்போது பைக்குக்குன்னு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் கேரி பண்ணிட்டு போனீங்க? பைக்குக்கு நாங்கள் எதுவுமே எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்னா ஆயிலு, செயின் லூப்பு, செயின் கிளீனரு, அதெல்லாம் நாங்கள் நார்மலாக கொண்டு போனோம். மற்றெல்லாம் அங்கே போய் சேஞ்ச் பண்ணிவிட்டோம். ஏன்னா நாங்கள் சர்வீஸ் வந்து எங்கெங்கே பண்ணணும்னா பஞ்சாபில் ஒன் டைம் சர்வீஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு வந்து கர்த்தோங்களா பாஸில் என்எஸ் மட்டும் சர்வீஸ் பண்ணோம். அப்புறம் ஆர்சிக்கு பேக் பேட் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணோம். அதுக்கு முன்னாடி குஜராத்தில் ஒரு சர்வீஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஆமாம், குஜராத்தில் ஒரு தடவை சர்வீஸ் பண்ணோம். அங்கங்கே எங்களுக்கு போகும்போது இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குங்கிறனால நாங்கள் எதுவுமே கேரி பண்ணிட்டு போகல. ஸோ 4 பேர் போகிறோம், நமக்கு பில்லியன் ஆள் இருக்குது. ஸோ லக்கேஜ் நிறையா கேரி பண்ணால் நமக்கு இடமும் பத்தாது, ஃப்ரீயாகவும் போகணுங்கிறனால டாபாக்ஸ்லேயே அதிகமாக வைக்க முடியல, சேடல் பேக்லேயே அதிகமாக வைக்கல. ட்ரெஸ்லாம் 4 ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு போனோம். ரொம்பலாம் ஹெவியாலாம் கேரியே பண்ணிட்டு போகல, கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போனோம். ப்ரோ, லடாக்கு வந்து நீங்கள் எந்தெந்த பைக்கில் போனீங்க? எந்தெந்த பைக்கில் போனீங்க? RC 200 BS4 வெர்ஷனு, NS 200 BS4 வெர்ஷனு. ஆமாம், அதில் தான் போனோம். இல்லை ப்ரோ, இப்போ நீங்கள் போனது எல்லாமே சூப்பர் பைக்ஸ், நார்மலான சூப்பர் பைக்ஸ்னாலும் இப்போ TVS 50 இதெல்லாம் போகிறாங்களே, அங்கே இருக்கிற வெதர் கண்டிஷனுக்கு வந்து அது எப்படி அவங்க வந்து எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? மேனேஜ் பண்ண முடியுமா, இல்லைனா அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க அந்த இடத்துல? ஏன்னா நீங்கள் சூப்பர் பைக்கில் போய் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகினீங்க. இதே TVS 50 போனவங்க எப்படி அதை வந்து அதை மேனேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ப்ரோ, அவங்களுக்குலாம் அவார்டே கொடுக்கலாம் சொல்ல போனால். இப்போ நாங்கள் ஒரு நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு 500 கிலோமீட்டர் ஓட்டுறோம். நாங்கள் இப்போ மோஸ்ட்லி போனது வந்து வெஸ்ட்டு ரோடு, உங்களுக்கு ஃபுல்லாக ரெயின், சரியான ரெயின். நாங்கள் மலையிலேயுமே ஒரு 500 கிலோமீட்டர் இந்த மாதிரி தான் சம்திங் ஓட்டணும். அவங்க TVS XL இந்த மாதிரி போகிறவங்கன்னா ஒரு நாளைக்கு 100-200 மேலே அவங்களால ஓட்ட முடியாது, வண்டியும் போகாது, பேக் பண்ணி வரும், லக்கேஜ் இழுத்துட்டு போகணும். அவங்களுக்குலாம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். அவங்க என்ன நாளைக்கு ஹெல்ப் தான். இப்போ கூட இப்போ நாங்கள் கூட போனவங்க நிறைய பைக்கர்ஸ் வந்து அங்கே ரெண்ட்டுக்கு எடுத்து வந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி, எங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி, அந்த மாதிரி தான். அவங்க சுச்சுவேஷனுக்கு அங்கே ஹெல்ப் பண்ண ஆள் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல. இப்படி தான் ராஜஸ்தானில் என்எஸோட சேஞ்ச் பைக் கட்டு பல்லு கட்டாயி விழுந்துருச்சு. கீழே போகிறோம் கீழே உள்ள ஒரு 1 கிலோமீட்டருக்கு மேலே. அப்புறம் அங்கேருந்து ஒருத்தர் வந்து எங்களுக்கு வந்து அவராக எடுத்துகிட்டு வந்தார், வண்டி எடுத்துட்டு அங்கே இந்த மாதிரி செயின் கீழே விழுந்து கிடக்குன்னு. அப்புறம் டோப் பண்ணி ஒரு 10 கிலோமீட்டர் டோப் பண்ணோம். ஷெடல் பேக் லக்கேஜ் எல்லாத்தையும் வச்சு 10 கிலோமீட்டர் டோப் பண்ணி குஜராத்தில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனால் ஒரு லோக்கல் ஷாப்பில் மாட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஆள் இருந்துச்சா கஷ்டம். சோலோவாக போகிறாங்கல்ல தெரியுமா, அவங்களுக்குலாம் ரொம்ப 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 கஷ்டம். எங்களுக்கு இப்போ டோப் பண்ண ஆள் இருந்துச்சு, யாருக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் 2 வண்டியாக போனதுனால எங்களுக்கு டோப் பண்ணுறக்கு ஆள் இருந்துச்சு. வெளியே சோலோவாக அடிக்கிறவங்களும் கொஞ்சம் ரொம்பவே கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். ரைடில் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் எதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ரெயின், தனுஷ்கோடியிலே மழை ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக தூர விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னடா மழை பெய்யுன்னு சொல்லிட்டு போனால் மழை தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம். அப்புறம் மழை சின்ன உங்களுக்கு தண்ணியில் ஓட்டும்போது தெரியும் இல்லையா, நிறைய தூரத்துக்கு ஓட்ட முடியாது, வண்டிக்கு செயின் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி நிறையா வந்துச்சு. சென்னஸில் அந்த செயின் கம்ப்ளைண்ட் நிறையா வந்துச்சு எங்களுக்கு. மற்றபடி பெருசாக என்ன ப்ராப்ளம்னா, எங்களுக்குள்ளே நாங்களே பசங்களுக்குள்ளே இந்த ஒரு பிரச்சனையுமே, எல்லாருமே க்ளோஸ் ஃப்ரெண்டு, திக் ஃப்ரெண்ட்ஸு, அதனால் எங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையுமே பெருசாக வரல. இந்த வாட்டர் கிராசிங் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ், இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால மூஞ்சி ஃபுல்லாக கருப்பாக அடிச்சு, அங்கே லடாக்லலாம் ஃபுல்லாகவே கையெல்லாம் ஒரு மாதிரி கருப்பாக அடிச்சு, அந்த மாதிரி இந்த உடம்பு சரியில்லாமல் போகிறது மட்டும்தான் எங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு. மற்றபடி ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. வண்டி சர்வீஸு என்எஸ் 2 தடவை சேஞ்ச் பாயிண்ட் கட்டாக இருந்துச்சு. ஒரு தடவை ஏரில் கர்த்தோங்களா பாஸ் ஏறி முடிச்சதுக்கப்புறம் தக்கலங்கா பாஸ் இருக்குது, அந்த பாஸுக்கு என்எஸ் ஏறவே இல்லை. திருப்பி நாங்கள் வண்டியை சரி பண்ணி கார்பரேட் அட்ஜஸ்ட் பண்ணி சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வண்டியை ஏறிச்சு. ஏன்னா என்ன வண்டியை குறை சொல்லக்கூடாது. நாங்கள் ஏற்றின லக்கேஜ் பில்லியன் இருக்காங்க, ப்ளஸ் சேடில்ஸு, பேக் இருக்குது, டாப் பாக்ஸ் இருக்குது, அவ்வளோ லக்கேஜ் அந்த வண்டி கேரி பண்ணிட்டு போகிறங்கிறதே அந்த வண்டி பெருசு தான். ஸோ அதனால் வண்டியும் குறை சொல்ல முடியாது, அந்த சின்ன வண்டி. அதுவும் இல்லாமல் அந்த வண்டி வந்து எப்படின்னா ஒரு 1 இயராக ரன்னிங்கில் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் அந்த வண்டி கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இதில் இன்னும் அந்த வண்டி ரன்னிங்கில் இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருந்திருக்கும். ஆர்சி எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்கல. சின்ன ஆர்சி இப்போ நார்மலாக ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுவோம் இல்லையா, பேக் பைட் டிஸ்பைட் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பெருசாக ப்ராப்ளமாக இல்லை. லடாக் போனதுனால உங்களுக்கு ஏதாவது ப்ராஃபிட் அது கெயின் ஏதாவது இருக்கா? ஒரு கெயின் இல்லை ப்ரோ, ஒரு கெயின் இல்லை ப்ரோ. எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ட்ரீமை அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். நான் அதுக்காண்டி தான் போன ரீசன் நான் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டேன். நீ நமக்கு லைஃப்பில் அடுத்தடுத்து நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்க்கு அடுத்து நீ ஃபேமிலியை பார்க்கணும், வெளில போகணும், சம்பாதிக்கணும், அந்த மாதிரி ஒரு வேலை தானே. எனக்கு என் ட்ரீம் முடிஞ்சிச்சு, நான் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டேன் அந்த விஷயத்தில் சொல்கிறேன். மற்றபடி இந்த மற்ற ப்ராஃபிட்ஸ் எதுவுமே எனக்கு இல்லை. டீம் ஃபார்ம் ஆகிறோம்னா ஒரு க்ளோஸ்டு கான்டாக்டில் ஒரு 5-6 கான்டாக்ட் நம்பர், ரொம்பலாம் இல்லை, ஓரளவுக்கு. எங்களுக்கு போகிறப்பயே எங்களுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. இங்கே போனவங்க யாருக்காவது மேரேஜ் ஆகிருக்கா? எல்லாருமே சிங்கிள் தான். எல்லாருமே 24, 23, 24, 20
2 அந்த மாதிரி தான் ஏஜ். உங்களுக்குன்னு ஏதாவது டீம் ஏதாவது இருக்கா? யாராவது அப்ரோச் பண்ணாங்களா நீ டீம்லேருந்து ஏதாவது? நாங்கள் 4 பேர் தான், மற்றபடி எந்த டீம்லாம் எங்களுக்கு கிடையாது. இல்லை பைக் ரைடு கிளப் இந்த மாதிரி நாங்கள் எதுலேயுமே ஜாயின் பண்ணதில்லை. ஆனால் எங்களுக்கு வந்துச்சு அந்த மாதிரி ஆஃபர்ஸ், நாங்கள் போகல. எதுக்கு கிட்டத்தட்ட போனால் அவங்க சொல்கிறத கேட்கணும், அவங்க இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செக்ஷன் கொடுப்பாங்க, தேவையில்லை. நம்ம எப்படி நம்ம தான் செலவு பண்ணி ஆகணும். ஸோ நம்ம செலவு பண்ணுறத அது ஒன்று. நீங்கள் ஒரு பைக் கிளப்பில் இருக்கீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு பெனிஃபிட் தான் இருக்கிறது ப்ளஸ். ஆனால் எங்களுக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம ஜாலியாக இருக்கணும், நம்ம லைஃப்பை சுற்றணும் அப்படிங்க. அப்புறம் நாங்கள் என்றைக்குமே பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சதே இல்லை ப்ரோ. சீரியஸாக அதுக்காண்டிலாம் போயிட்டுலாம் பாப்புலாரிட்டியே தேவையில்லை ப்ரோ. போகணும், ரீச் ஆகிறோமோ இல்லையோ போகணும், நம்ம 4 இடத்த சுற்றி பார்க்கணும், நம்ம ஹாப்பியாக இருக்கணும், அந்த ஒரு ரீசன் தான் ப்ரோ. அதனால் நாங்கள் 4 பேரை தவிர்த்து 4 பேர் முன்னாடி லோக்கல் ரைடு அடிக்கும் போதெல்லாம் 8-10 பேர் இருந்தோம். அவங்களும் இப்போ வரைக்கும் எந்த ட்ரிப்னாலும் அவங்களோட தான் போயிருக்கோம் தவிர்த்து வெளியில் கூட யார் கூடயுமே நாங்கள் ரைட் போனதில்லை. இந்த ட்ரிப் முடிஞ்ச பிறகு நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு பிளான் வச்சுருப்பீங்க? நெக்ஸ்ட் ஏதாவது பிளான் இருக்கா? ஒரு நெக்ஸ்ட் பிளான் நார்த் ஈஸ்ட் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு சுச்சுவேஷன் சரியில்லை, ஃபேமிலி சைடு சுச்சுவேஷன் சரியில்லை, வேறு ஒன்றும் ரீசன் இல்லை. அது ஏதாச்சும் கொஞ்சம் சரி பண்ணிட்டு தான் ப்ரோ. கண்டிப்பாக கம்பல்சரி போயிடுவோம், போகாமல் இருக்க மாட்டோம். நெக்ஸ்ட் இயரோ 1.5 years ஆச்சு கம்பல்சரி ஆகும் ப்ரோ. பிளான் கம்பல்சரி இருக்குது. மணி தான் ப்ரோ ப்ராப்ளம், வேறு என்ன ப்ரோ? வேறு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. மணி வீட்டில் கொடுக்குற ப்ரெஷர். 32 நாள் பைக்கில் போகிறான்னு சொன்னோன்னே எல்லார் வீட்லேயும் யோசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஃபேமிலி சுச்சுவேஷன் ப்ளஸ் மணி, அவ்வளோதான். 32 நாள் ப்ரோ. நைட் ரைடு வந்து இப்போ இந்த இடத்துல இந்த இடம் ரீச் ஆனால் நம்ம கொஞ்சம் சேஃபாக இருப்போங்கிற ஒரு இது இருக்குல்ல ஒரு ஏரியாவில். இப்போ ராஜஸ்தான்லாம் மோஸ்ட்லி நிறைய பேர் ரெக்கமெண்ட் என்ன பண்ணாங்க, ராஜஸ்தானில் நைட் ஸ்டே பண்ணாது, நைட்டில் ரைடே பண்ணாது. அப்படிங்கிறப்போ அந்த இடத்த கவர் பண்ணணும், கிராஸ் பண்ணுங்கிற மாதிரி நைட் ரைடு ஒரு 2-3 தடவை ஹெவியாலாம் ஓட்டியிருக்கோம். நைட் ரைடு ஓட்டியிருக்கோம், பகல்லே ஓட்டியிருக்கோம். மோஸ்ட்லி நமக்கு பொறுத்தளவுக்கு நைட்டில் கொஞ்சம் ஸ்டே பண்ணுறதே பெஸ்ட். அவ்வளோ தூரத்துக்கு ரைட் பண்ணுறோம் இல்லையா, லோக்கல் ரைட்னா பிரச்சனை இல்லை. அதனால் நைட்டு மோஸ்ட்லி ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் டேஞ்சரான ஏரியாங்கிறப்ப கொஞ்சம் கிராஸ் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கோம். நைட்டில் ஒரு 2-3 நாள் ஹெவி ரைட் பண்ணியிருக்கோம். ஆமாம். லடாக் ட்ரிப்புக்கு வந்து நீங்கள் ஒரு பட்ஜெட் வச்சுருப்பீங்க, அது ஃபுல் டீட்டெயில் சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டிருப்பீங்க, ஆனால் போயிட்டு வந்தபோது ஒரு பட்ஜெட் இருந்திருக்கும், அது எவ்வளோ சொல்லுங்களேன்? 35 தான் பிளான் பண்ணது. 35 பிளான் பண்ணது என்ன ரீசனால் பிளான் பண்ணோன்னா, மோஸ்ட்லி போகிற இடத்துல எல்லாமே ரூம் ஸ்டே விட்டுட்டு டென்ட்டில் ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் பிளான் பண்ணது. இங்கேருந்து ரைடு ஆரம்பிச்சு ஓட்டின இடம் ஃபுல்லாக மழை, டென்ட் ஸ்டே பண்ண முடியல. ஏன்னா டென்ட் ஸ்டே பண்ணோம்னா நமக்கு பேட்டரி சார்ஜ் பண்ணணும், பவர் பேங்க் சார்ஜ் பண்ணணும், லேப்டாப் சார்ஜ் பண்ணணும், ரெஸ்ட் ரூம் போகிறது, அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது ப்ரோ அதில். ஸோ அதனால் ரூம் ரெண்ட் மட்டுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 கிட்ட வந்துருச்சு, கரெக்டாக அக்யூரேட்டாக கணக்கு பண்ணோம்னா. அப்படியுமே ஒரு 2-3-4-5 நாளைக்கிட்ட டென்ட் ஸ்டே பண்ணோம். அதனால எங்களுக்கு கொஞ்சம் மணி 35 பிளான் பண்ணது. ஆனால் நாங்கள் வந்தப்போ அங்கேருந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணது எக்ஸ்ட்ரா ஒரு 10, மொத்தம் 45 வந்துருச்சு. நீங்கள் இங்கே எப்படியோ அதோட நாங்கள் எங்கள் ஊரில் தெரியலன்னா 2 பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும், நிறைய வீடியோஸ் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்த டேலண்டட் பர்சன்ஸ் நம்ம ராம்நாட்டில் இருந்தாங்கன்னா அவங்களோட பேரை ஊரோட நம்மளோட கமெண்டில் பின் பண்ணுங்கள். அவங்கள நாங்கள் நேரில் தேடி போய் அவங்கள பற்றி ஒரு இன்டர்வியூ எடுத்து நம்ம சேனலில் வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். தேங்க்யூ.